ஒரு சில்வர் வெசில், ஒரு ஸ்பூன், அப்புறம் ஒரு சிரஞ்சி. இங்கே பார்த்தீங்கன்னா நான் 6 ml சிரஞ்சி எடுத்துருக்கேன். நீங்கள் 2 ml எடுத்துக்கலாம், ரெண்டுமே அதோட மவுத்தில் ஃபிட் ஆகும். அப்புறம் ஹெல்த் மிக்ஸ் பவுடர், நான் நார்மலாக கடையில் கேட்டு வாங்கின ஹெல்த் மிக்ஸ் பவுடர் தான் எடுத்துருக்கேன். இது ஹேட்ச் ஆகி 15 days ஆன சிக். இதுக்கு தான் நம்ம ஃபீட் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் ஒரு ஸ்பூனில் 1/4க்கும் கம்மியாக தான் எடுக்கிறேன். பாயில்டு வாட்டர், ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மைல்டு ஹாட்டாக இருக்கணும் அதுக்கு நீங்கள் ஃபீட் பண்ணும்போது. பாருங்கள், கரெக்டான மிக்சர் இது. இப்போ இதை சிரஞ்சில் லோட் பண்ணிக்கோங்க. சில பேர் பிடிக்கிறதுக்கே பயப்படுவாங்க, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் இதை ஹெட்டுக்கு பக்கத்தில் 2 ஃபிங்கர் வச்சு அதோட தலை ஆடாமல் பிடிச்சா போதும், அதுவே தானாக குடிச்சிக்கும். இந்த மிக்சரோட நீங்கள் உங்கள்கிட்ட ஏதாவது கால்சியம் சப்ளிமெண்ட் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 1 drop போதும். இந்த ஹெல்த் மிக்ஸ்லேயே அதுக்கு தேவையான எல்லா எசென்ஷியல் நியூட்ரிஷன் அண்ட் ப்ரோட்டீன்ஸும் இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபுட் எதுவும் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. பாருங்கள், நான் வச்சோன்னே அதுவே ஃபுல்லாக குடிச்சிடுச்சு. நீங்கள் ஃபீட் பண்ணதுக்கப்புறம் அதோட நோஸில் பீக்கில் ஒட்டியிருக்கிறது எல்லாத்தையும் துடைச்சிருங்க. அப்படி இல்லை அது ட்ரை ஆகிடுச்சுன்னா அது ப்ரீத் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போது இந்த இடத்த கவனிங்க. நான் ஃபீட் பண்ணதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்தது, இதுதான் நமக்கு அறிகுறி. இது ஃபில் ஆகிற வரைக்கும் நம்ம ஃபீட் பண்ணால் போதும்.